Hi friends, welcome back to Pradap Unboxing Videos. நான் இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரதாப் அன்பாக்சிங் வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இது சிகரெட் லைட்டர்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு ஆன்டிக் பீஸோ ஒரு 1500, 2000, 3000 அந்த ரேஞ்சில் உள்ள சிகரெட் லைட்டர்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு 50 ருபீஸ்க்குள்ள ஒரு சிகரெட் லைட்டர். இது வந்து குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். முக்கியமான விஷயம், சிகரெட் குடிக்கிறது உடம்புக்கு கெடுதி. ஆனால் அந்த சிகரெட்டு லைட்டர் வந்து சிகரெட் பற்ற வைக்க தான் யூஸ் பண்ணணுன்ட்டு கிடையாது. இதை வந்து நம்ம விளக்கு பற்ற வைக்க, சில எமர்ஜென்சி டைம், சில டைமுக்கு நம்ம எதாவது ஸ்டவ் எது பற்ற வைக்க அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்காக நான் இதை போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சிகரெட் லைட்டர் இதுதான். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ப்ளூ கலர், பர்பிள் கலர், ரெட் கலர், இந்த 4 கலரில் இருக்காது. இதில் ஃபிஜிட் ஸ்பின்னர் மாதிரி நடுவில் சுற்றுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ரோலர். அதே மாதிரி டைம் போகலாம், அதை சுற்றலாம். பார்த்தீங்களா, இப்படி சுற்றும், நல்லா ஸ்பீடாக சுற்றுது. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் எல்லா லைட்டரும் மாதிரி பின்னாடி ஒரு எல்இடி லைட், அது டபுள் கலரில் எரியுது. நம்ம வெளியே எங்கே போனால் அது இதுக்கு யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கேஸில் தான் எரியுது. கேஸ் தீர்ந்தால் ஃபில் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதோட ஃப்ளேமும் நல்லா இருக்குது. இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பட்டன் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃப்ளேம் பாருங்கள், காமிக்கிறேன், தெரியுதுங்களா? நல்லா எலக்ட்ரிக் லைட் மாதிரி இருக்குங்க கொஞ்சம். இப்போ பாருங்கள், இந்த டைரெக்ஷன்லேருந்து இந்த ஃபயர் எப்படி எரியுதுன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? பார்க்க இது ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு பிரதாப் அன்பாக்சிங் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பிரதாப். நன்றி, வணக்கம்.